கலாட்டா பிங்க் நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். 2026 பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப எல்லாத்துக்கும் எப்படி இருக்குன்னா, எங்கெங்க 2025 முடிஞ்ச பாடு காணோம், அதுக்குள்ளே நீங்கள் 2026க்கு வந்துட்டிங்களா? ஜென்ரலாகவே இப்போ சேனல்ஸ் எதுவும் ஓப்பன் பண்ணினாலும் 2026 ராசி பலன்கள் வரப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகத்தான் செய்வோம். என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்க, அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு மைண்ட் சொல்லும். பட் ஸ்டில் ஒரு கான்ஃபிடென்ஸ் தான் நம்மளை வந்து அடுத்தடுத்த நிலைமைக்கு கொண்டு போவோம். அட்லீஸ்ட் இந்த வருஷம் அது சரியாயிராதா அப்படிங்கிறது தான். ஸோ இந்த 2026 அப்படின்னு பார்க்குறப்ப பொதுவாக பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா, எஃபர்ட் யாரெல்லாம் எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சனி என்ன பண்ண போகுது, ராகு கேது என்ன பண்ண போகுது, குரு வராரு, குரு என்ன பண்ண போகிறாரு இப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களுடைய ராசி கட்டத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறும். ஒரு சிலர் வந்து பொது பலன்கள் மட்டுமே கேட்டு இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு நினச்சிட்றாங்க. உங்களுடைய ராசி கட்டத்தில் சில விஷயங்கள் மாறும், கோச்சாரப்படி சில விஷயங்கள் மாறும். ஸோ அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் அடுத்த டெசிஷனுக்கே நீங்கள் போகணும். இந்த பொதுவான ராசி பலன் எப்படின்னு பார்த்தா ஒரு 60 to 70% உங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 30% அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகம் தான் வேலை பார்க்கும். ஸோ இப்போ 2026 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ். 3-5 விடுங்க, நட்சத்திரா எடுங்க. நட்சத்திரா கார்பன் ஃப்ரீ அகர்பத்தீஸ். Presta Premium Women's Wear. Let your body love it. மகர ராசிக்கு வந்து சொல்லியிருப்பேன், மலையேறும் ஆடு, மலை ஏறிட்டு இருக்கீங்க. இப்போ மலை ஏறிட்டு தான் இருக்கிறீங்க, நல்லபடியாக தான் ஏறிட்டு இருக்கிறீங்க. குழப்பங்கள் எதுவும் வேண்டாம். இப்போ தான் லைஃப் 2025 தான் உங்களுக்கு வந்து ஐ ஓப்பனிங்காகவே இருந்திருக்கும். இப்போ தான் வழிபாதையே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது. இதை கரெக்டாக பிடிச்சி போயிடணும். ஆனால் ஹெல்த் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ண முடியாத மாதிரி மன உளைச்சல்கள், தூக்கங்கள் கெட்டிருக்கும். நிறைய மகர ராசியில் இருக்கவங்களுக்கு குழப்பமாக இருக்கும். எதை ஃபஸ்ட்டு பண்ணுறது, எதை செகண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பணம் வருது, அது போக ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் கூடிகிட்டே போகுது. எதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்படிங்கிறப்போ டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் மகரத்தில் இருக்கவங்களுக்கு. ஏன்னா 2026 இன்னுமே உங்களை பிஸியாக்க தான் போகுது. உங்களுடைய டேலண்ட்ஸ் எல்லாம் இன்னும் வெளியே வருது. உங்களுடைய ஸ்கில்ஸ் என்னெல்லாம் டெவலப் பண்ணிக்க முடியுமோ ஸ்கில்ஸ் நல்லா டெவலப் பண்ணிக்கிறது. உங்களுக்கு வந்து அந்த சோஷியல் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது மகரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது இந்த தடவை. பெரும்பாலும் இந்த மகரத்தில் இருக்கவங்க அரசியலில் இருக்கீங்க, இல்லை மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத், உங்களுக்கான ஒரு ஃபேம், நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை தனிச்சு தெரிவிங்க. மகரத்தில் இருக்கக்கூடிய மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு வந்து தனிச்சு உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து உங்களுக்கு உருவாகும். மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா படிப்பில் நல்ல ஒரு தெளிவு நிலைகள் அப்படிங்கிறது வரும். ஃபோக்கஸ் ரொம்ப அவசியம். இந்த லாஸ்ட் மினிட்ல போய் படிக்கிறேன், லாஸ்ட் மினிட்ல படித்தாலும் மகரம் மார்க் வாங்கிடுவீங்க. பட் ஸ்டில் அந்த குவாலிட்டி டைம் ஃபஸ்ட்லேருந்தே அதுக்கான ஒரு டைம் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் படிக்கிறீங்கன்னா நீங்கள் போட்ட எஃபர்ட்டை விட ஒரு படி மேலாகவே உங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இந்த 2026 எப்படி 2025 யூட்டிலைஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிங்களோ விட்டுறக்கூடாது. ஆனால் பேலன்சிங், லைஃப் பேலன்சிங் உங்களுக்கு தெரியணும். ஒரு ஓட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். தூக்கத்தெல்லாம் கெடுத்துடக்கூடாது, ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ப்ரெஷர் அப்படிங்கிறது, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அதிகமாகும் மகரத்தில் இருக்கவங்க. ஸோ அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப கவனம். மற்றபடி உங்களுக்கு ரொம்ப நாளாக எனக்கு பணம்லாம் வராது இருந்தது, கண்ணுக்கு நேரம் பணம் பார்ப்பீங்க, நல்ல ஒரு க்ரோத்து. ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ப்ராப்பர்ட்டி தாராளமாக பிளான் பண்ண ஆரம்பிங்க. கையில் காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் போட்டுறக்கூடாது. ஏன்னா சேவிங்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். மகரம் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறீங்களோ அந்த சேவிங்ஸ் லாங் டேர்ம் சேவிங்ஸாக இருக்கணும். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் சேவிங் பிளான்லாம் போடக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. லிக்விட் கேஷ் அப்படிங்கிறது மகரத்துக்கு ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா ஒரு மிடில் ஏஜ்லலாம் இருக்கீங்க மகரம்னா உங்களுடைய பெற்றோர்கள் கவனம், அவங்களுடைய ஹெல்த்துக்கு ஏதாவது ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகும். அதோட பெரும்பாலான மகர ராசியில் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் யாத்திரை, இந்த பில்கிரிமேஜ் போகிறது, கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, நிறைய தெய்வ தரிசனங்களுக்கு போகக்கூடிய ட்ராவலிங் அப்படிங்கிறது அதிகமாக வருது மகரத்தில் இருக்கவங்களுக்கு 2026. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு பிளானிங் ரொம்ப அவசியம். இந்த பணம் உள்ளே வருதுங்கிறப்போ, ஏன்னா
பண முடக்கங்கள் 2019 இருந்தே வந்து மகரத்திற்கு இருந்திருக்கும். இப்போ தான் 2024, 25 உங்களுக்கு மணி ஃப்ளோ ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். 2026 இன்னும் நல்ல மணி ஃப்ளோ வரப்போ உங்களுக்கு பிளானிங் ரொம்ப அவசியம். எதை நான் சேமிக்க வச்சுருக்கேன், எதை நான் செலவு பண்ண வச்சுருக்கேன், எதை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுருக்கேன், சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து வைங்க. அதே மாதிரி தொழில் புரியணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் தாராளமாக தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்னா யாராவது மகரத்தை வந்து தூண்டி விட்டுட்டே இருக்கணும். பண்ணுங்க, செய்யலாம் அப்போ தான் செய்யும். இல்லைன்னா மகரம் செய்ய மாட்டீங்க. ஸோ எல்லா டைமும் எல்லாருமே வந்து செய்யுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அவங்களுக்கு போர் அடிச்சிடும். எவ்வளோ தான் உங்களுக்கு சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஒரு டைம் சொல்லலாம், 2 டைம் சொல்லலாம். அப்போது நீங்கள் தான் உங்கள் மேலே கான்ஃபிடென்ஸ் வச்சு யார்ட்டையும் போய் இது கரெக்டா, நான் பண்ணுறது கரெக்டா, இது சரியா அப்படின்றது இல்லாமல் நான் பண்ணுறது சரி தான், தவறே ஆனாலும் அதை நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போய் துணிஞ்சு ஒரு விஷயத்தில் இறங்குங்க. எக்ஸ்பேன்ஷன் பண்ணிட வேண்டாம். ஆனால் இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேபி ஸ்டெப்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருக்கி கொண்டு போகும் பொழுது அது உங்களுக்கு ஒரு சாம்ராஜ்யமாகவே உருவாகும். அப்படிங்கிறது தான் மகரத்துக்கு வந்து 2026 ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ரிலாக்ஸிங் ஜோனாக இருக்குது. அக்டோபர் 2026 டைம் பீரியட்லாம் வரப்போ நல்ல ஒரு லைஃப்பில் ஒரு ரெக்கக்னிஷன் வந்து ஒரு நிம்மதி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பர்சனல் லைஃப்பில் கண்டிப்பாக சில ப்ரெஷர்ஸ் இருக்கும். மகரத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கண்டிப்பாக உண்டு. பர்சனல் லைஃப் மிக பெரும் குழப்பம் பெரும்பாலான மகர ராசியில் இருக்கவங்க இருப்பீங்க. உங்களுக்கு நீ ஏதாவது ஒரு கம்பானியன்ஷிப் அப்படிங்கிற வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வரப்போ கொஞ்சம் சோஷியல் வைஸ் ஒரு கேதரிங் போகிறது, வெளியில் போய் 4 பேர்த்திட்ட பேசுகிறது, இடம் மாற்றங்கள் மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல உட்காந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு மகரம்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போயிடுவீங்க. அந்த ஸ்ட்ரெஸ் மட்டும் வேணாம். ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியுது, ஆக மாட்டீங்க. ஒரு சில மகரம் திடீர்னு ஒரு குழப்ப நிலைக்கு போய் ஒரு டிப்ரெஷன் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போகிற மாதிரி இருந்தால் உடனே அங்கேருந்து கிளம்பி நேச்சரோடு போய் ஒரு கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா உடனே அது உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா சம்டைம்ஸ் அந்த மாயை வந்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மகரத்துக்கு இருக்கும். தூங்கணும் கரெக்டாக. மகரத்துக்கு தூக்கம் வர்றது இல்லை. 2026 அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ யோசிக்கும், அவ்வளோ பிளானிங் போட வேண்டியதாக இருக்கும். எதை ஃபஸ்ட்டு எது செகண்ட்னு பிளானிங் போட வேண்டியதாக இருக்கும். தூக்கத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஹெல்த்துக்கு மிக மிக கவனம். ஹெல்த்து இன்னொரு விஷயம் என்னென்னா மகரம் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக February 2026 வரைக்கும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கொஞ்சம் கேர்லெஸ்னஸ் ஆகுது, கொஞ்சம் உங்களுடைய ஃபோக்கஸ் செதுறது அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஆயிரும். ஒரு சில மகரம்லாம் 2025 டைம் பீரியட்லேயே ஒரு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் டைம் பீரியட்லலாம் ஏதாவது ஒரு விபத்துகளை சந்திச்சிக்கக்கூடிய பெரும்பாலான மகரம் இருந்திருப்பீங்க. இல்லைன்னா உங்களுடைய வண்டி வாகனம் அடிபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மாதிரி இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வாட்சே நின்று போச்சுங்கிற மாதிரிலாம் 2025 சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் 2026 என்னென்னா எல்லாமே ரிப்பேர் பண்ணி சரியாக போகக்கூடிய ஒரு அமைப்பு. யாராவது அப்படி விபத்தில் மாட்டியிருந்துருக்கிறீங்க, எப்போ எங்களுக்கு இதெல்லாம் சரியாகும் அப்படின்னா மே 2026 அப்புறம் மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாமே சரி செஞ்சு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போது கவனம் மிக அவசியம் அப்படிங்கிறது தான் மகரத்துக்கு சொல்லக்கூடியது. மகர ராசியில் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக முருகர் வழிபாடு பண்ணிக்கிறதும், தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு ரொம்ப அவசியம். ஆஞ்சநேயரோடைய வழிபாடும் நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப உகந்தது. அதே மாதிரி ஒரு பெண் தெய்வத்தை பிடிச்சி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் வழிபாட்டு முறைகள், உக்கிரதெய்வ வழிபாட்டு முறைகள், இதெல்லாமே வந்து உங்களுக்கு லைஃப்பில் ஒரு growth அப்படிங்கிறது கொடுக்கும். காலபைரவரை ஒரு மாதத்தில் ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வரப்போ கர்மாக்கள், ஏன்னா நீங்கள் வந்து கர்மா இல்லையா, கர்மஸ்தானம் வாங்கினவங்க தான் வந்து மகரம். ஸோ உங்களுடைய கர்மாக்கள் அப்படிங்கிறது வந்து அந்த பேர்டன் குறையும் நீங்கள் காலபைரவரை வழிபாடு பண்ணும் பொழுது. கண்டிப்பாக இந்த 2026 மகரத்துக்கு சுபமாகவே இருக்குது. மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ். 3-5 விடுங்க, நட்சத்திரா எடுங்க. நக்ஷத்ரா கார்பன் ஃப்ரீ அகர்பத்தீஸ். Presta Premium Women's Wear. Let your body love it.